பொறுத்தது போதும், இனிமே நம்ம பொங்கி தான் எழணும். இந்த வீடியோ பாருங்க. நம் பெண்கள் மேல் கை வைத்தவர்கள் சும்மா விடவே கூடாது. இதுக்கு மேல நம்ம பொறுமையா இருக்கிறதுல அர்த்தமே கிடையாது. துபாய், அரபு நாடுகள் இல்ல சிங்கப்பூர் போன்ற நாடுகள்லாம் இப்படிப்பட்ட கொடுமையான குற்றங்களை செய்தவர்களுக்கு உடனடியாக சட்டப்படி மரண தண்டனை கொடுக்கிறார்கள். Dr. Soumya Anbumani ma'am gave a raw truth in assembly, and this video needs to reach every single citizen. Watching her video gives literally goosebumps because she is addressing about the unspoken frustration that every of us carrying every single day. She rightly pointed out the massive flaw how the criminals think today, because இப்ப தப்பு பண்றவங்களுக்கு லா மேலேயோ போலீஸ் மேலேயோ ஜஸ்டிஸ் மேலேயோ எந்த ஒரு பயமும் இல்லை. பிகாஸ் இப்பவே நான் அரெஸ்ட் ஆனேன்னா மதியானக்குள்ளேயே நான் அப்பீல் மேல அப்பீல் போய் ஈஸியா வெளியே வந்துடுவேன் திமுரோட சுத்திட்டு இருக்காங்க. Why? Because they know how to game the system. She highlighted Dubai, Arab countries, சிங்கப்பூர் மாதிரியான நாடுகள்ல விமன் அண்ட் சில்ட்ரன் மேல கை வைக்க கூட பயப்படுவாங்க. Why? Because சட்டம் அவங்க ஸ்ட்ராங்காகவும் கடுமையாகவும் பனிஷ்மெண்ட் இமீடியட்டாகவும் கிடைக்கும். அதே மாதிரி உயிர் பயம்னா என்ன, மரண பயம்னா என்னன்னு இங்க தப்பு பண்ற ஒரு கிரிமினல்ஸ்க்கும் புரியணும். கிரிமினல் லீகல் சிஸ்டம் ஒரு ஷீல்டா யூஸ் பண்ணாம instead law should be inescapable wall. We need a system that offender trembles to even look at a woman or child with a bad intention. It's high time our legislative should step up to amend laws, speed up fast track courts and deliver justice that actually sets an example. இனிமேல் பொறுக்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. What do you think is the biggest bottleneck in our judicial system? Do you agree that instant, severe punishments like other countries are only way to fix this? Let's create a meaningful discussions below.